ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ட்வின்ஸ் நோட்டீஸ் சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. கத்தி நிப்பாட்டி வைங்க முதல்ல. அதில் எல்லாத்தையும் நிப்பாட்டி வை. என்னென்னு சொல்லுங்கள். என்னென்ன அனிமல்ஸ் பேர் சொல்லுங்கள். கையில் என்ன வச்சுருக்கீங்க? அவங்க ரெண்டு பேருக்கு சண்டையா? யாதியாக இருக்கும்? சரி, அது அப்புறம் இருக்கட்டும். முதல்ல அது என்னென்னு சொல்லுங்கள். நீங்கள் கையில் வச்சுருக்கிறது எல்லாத்தையும். சில அனிமல்ஸும் முதல்ல நிப்பாட்டி. யானை இங்கிலீஷில் இப்போ என்ன பேர்? சரி, எலிஃபெண்ட்டை நிப்பாட்டி வைங்க முதல்ல. சரி, அடுத்து என்ன வச்சுருக்கீங்க? இங்கிலீஷில் கவு. நிப்பாட்டி வைங்க. அமிர்தா எல்லாத்தையும் அழகாக நிப்பாட்டுறாங்க பாருங்க. அமிர்தா கையில் வச்சுருக்கிறது என்ன? தூக்கி போடக்கூடாது. காட்டு விலங்குகள் தான், அதை தூக்கி போடக்கூடாது. அது என்னென்ன இது கையில் வச்சுருக்கிறது? என்னென்ன வச்சுருக்கீங்க? புலிக்கு டீஃபா. அடுத்து வேறு என்னென்ன இருக்குது காட்டுங்க. தூக்கி போடக்கூடாது கவினை. வேறு என்ன? அம்மு கையில் அமிர்தா கையில் வச்சுருக்கிறது. அமிர்தா கையில் வச்சுருக்கிறது என்னன்னு பாருங்க. இது பேர்லாம் என்ன? இது பேர்லாம் என்ன சொல்லுங்கள். தூக்கி போடுங்க முதல்ல, சொல்லிவிட்டு அப்புறம் தூக்கி போடுங்க. கவினை ப்ளீஸ், கவினை ப்ளீஸ். இது பேர் என்ன? இது பேர் என்ன? இது பேர் என்ன? அமிர்தா அது என்ன குதிரை? ஹார்ஸ் உள்ளது. எல்லாம் பாருங்க. இசட் ஃபார் என்னது? ஜீப்ரா எடுத்து காட்டுங்க. ஜீப்ரா நல்லது. அடுத்தது என்னது? ஜீப்ரா எடுத்து டியர். அடுத்தது கையில் இங்கிலீஷ்ல சரி, என்னன்னு மட்டும் வரிசையாக சொல்லிட்டாங்க. இது என்னது? அமிர்தா அது என்ன சொல்லுங்க. சரி சரி சரி, அடுத்தது சரி, வாயில் வைக்கணும், வாயில் வைக்கணும். அடுத்தது சரி, அடுத்தது என்னன்னு சொல்லுங்க. அமிர்தா அது என்னன்னு சொல்லுங்க. அமிர்தா எல்லாம் காட்டு விலங்குகள். இது என்னன்னு மட்டும் சொல்லுங்க. இது அது என்னன்னு சொல்லுங்க. அதை காமிச்சு என்னன்னு சொல்லுங்க. அமிர்தா ப்ளீஸ். இது அது மட்டும் என்ன வீடியோ எடுக்கல. இப்போ சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்லாம் சொல்லுங்கள். அமிர்தா ஃபர்ஸ்ட்லாம் சொல்லுங்கள். கொரில்லா. இங்கே இருக்கிறது லாஸ்ட்டில் உள்ளது காண்டாமிருகம். இல்லை, அது கரடி. கரடிக்கு அடுத்தது என்ன இருக்குது? ஒயிட் கலரில் ஆடா. அடுத்து அடுத்து அடுத்து
கொரில்லா. கொரில்லா. இது அடுத்து புலி. ஓகே. சொல்லுங்க என்னென்ன? கொரில்லா. கொரில்லா எங்கே இருக்கு காட்டுங்க, கையில் எடுத்து காட்டுங்க. ஆமிலா. காட்டுங்க கொரில்லாவை. ஆ கீழே காட்டுங்க. ஆ சரி கீழே வைங்க. அடுத்தது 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 அடுத்து என்னென்ன இருக்கு? அமிர்தா கையில் வச்சுருக்கிறது என்ன? ஒத்துக்கிட்டு. ஆ சரி அடுத்தது மாடு. காட்டுங்க. மாடு இங்கே இருக்கு. ஆ சரி அதை நவுத்துங்க. அடுத்தது என்ன இருக்கு? அது என்னது அமிர்தா கையில் வச்சுருக்கிறது? குதிரை. என்ன குதிரை? டில்டா. ஜீப்ரா. டில்டா. வரி குதிரை. டில்டா. ஆ அடுத்தது யானை எங்கே இருக்கு காட்டுங்க. ம் சரி அடுத்தது அடுத்தது யானைக்கு அடுத்து என்ன இருக்கு? கரடி. ஆ ஓகே. அடுத்து கரடிக்கு அடுத்து என்ன இருக்கு? ஆடு. ஆடா. ஆடா. ஆ ஓகே. அடுத்து மாடு. ஆடுக்கு அப்புறம் பக்கத்தில் க்ரீன் கலரில் அது என்னது? அது பேர் என்ன? கரடி. ஆ சரி ஓகே. அடுத்து அடுத்து அந்த லெஃப்ட் ஹேண்டில் வச்சுருக்கீங்களா அது? புலி. சரி ஓகே. அவ்வளோதானே? நீங்கள் சொல்கிறீங்களா கவினை? இல்லையா? வெட்டுங்க. பண்ணுங்க. கப்பே பண்ணுங்க. பேக்க பாருங்க.